இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் டிஃப்ரெண்டான கிஃப்ட்ஸ் எல்லாம் நான் காட்டிக்கிட்டு தான் இருக்கேன். அந்த வகையில் நேற்று காட்டின கைரோ வாட்சஸும் கிளாக்கும் வேறு லெவல் ஹிட்டு. நிறைய பேர் என்ன கேட்டுட்ருக்கீங்க. சில பேருக்கு நாங்கள் ஊருக்கே அமுச்சு வச்சிட்டோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இந்த மாதிரி கைரோ வாட்சஸ், இந்த லேடிஸ் வாட்சஸ், அது மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்டான கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட பேஜில் போய் பாருங்கள். Zoomin அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். பக்கத்திலே நம்பர் கொடுத்துருவோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எந்த ஒரு இருந்தாலும் அனுப்பிச்சிக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம்னா மேக்னெட்ஸ். ஸோ இந்த மாதிரி மேக்னெட்ஸ்லாம் செம்மையாக ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. ஆன்லைனில் செம்ம ரேட்டு சொல்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இந்த ரேட் எல்லாமே உடச்சி தள்ளுற மாதிரி செம்ம ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ரேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ரேட் அனுப்பிச்சி விட்ருவேன். வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, பட் நான் எனக்கு நேரில் பார்க்கும்போது நிறைய எம்போஸ் ஆகிருக்கு. இதில் இந்த பிஸ்கெட்டாக இருக்கட்டும், சாக்லேட்டாக இருக்கும், பானிபூரியாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. இதை நீங்கள் ஆன்லைனில் பார்த்து வாங்கணும்னு ஆசைப்பட்டு அங்கே வாங்குறதுன்னு தெரில அப்படின்னு முடிச்சுட்டு இருந்தீங்கன்னா நம்ம கடையில் இது இருக்குது. நேரில் வந்து பார்த்தும் வாங்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் உங்கள் ஊருக்கு எப்போ வேணுமோ அதை சேஃபாக பேக் பண்ணி அப்படியே அனுப்பிச்சி விட்டுடலாம்.